ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம குரூப் 3ல் இருக்க ஓ லெட்டரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே கொஞ்சம் கிட்ஸ் பார்க்கில் விளையாடிட்டுருக்காங்க. ஸோ அவங்க வெயிலில் விளையாடிட்டுருக்காங்க. நல்லா ஹாட் சன் கடியில் அவங்க விளையாடிட்டுருக்காங்க. ஸோ அவங்க விளையாண்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஓகே, இட்ஸ் டைம் டு டேக் ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ நம்மலாம் வெயிலில் போயிட்டு வந்தால் அப்படின்னு சொல்லிட்டுருப்போம்ல. ஸோ அதே மாதிரி அந்த பசங்களும் ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்ப வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மவுத்தை ரவுண்டாக வச்சு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, அவங்க தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு போன உடனே அவங்களுக்கு ரொம்ப வேர்த்திருக்கனால ஃபர்ஸ்ட்டு ஃபேன் ஸ்விட்சை ஆன் பண்ணுறாங்க. இதுதாங்க ஓ லெட்டரோட ஆக்ஷன். ஸ்விட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுவோம்ல, ஸோ அதுதான் ஓ லெட்டரோட ஆக்ஷன். ஓ லெட்டரோட சவுண்ட் ஆ. நீங்கள் அப்படின்னு சொல்லும்போதே உங்களோட மவுத் நல்லா பெருசாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். அதுதான் ஓ லெட்டரோட சவுண்டு. இப்போ ஒரு சாங் கேட்கலாம். Now it's dark, the lights go on. Time for bed, the lights go off. ஓகே, ஸ்டோரி கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். ஆரஞ்ச். ஸோ இங்கே ஓவோட சவுண்டு நம்ம ஓரஞ்சுன்னு சொல்கிறதில்ல, ஆரஞ்ச் அப்படி தான் சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஆக்டோபஸ். நெக்ஸ்ட் ஆன். ஆக்ஸ். ஆஸ்ட்ரிச். அவ்வளோதாங்க ஓ லெட்டரோட சவுண்டு. அப்புறம் அதோட ஆக்ஷன் ஸ்விட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது. நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி சர்க்கிளில் இருக்க கிட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் ஃப்ரீ ஜாலி ஃபோனிக்ஸ் கிளாஸோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.